ஃப்ரெண்ட், வெல்கம் பேக் டு அன்புடன். இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு செவ்வாழை எடுத்திருக்கேன். செவ்வாழை கொஞ்சமாக எப்போவுமே புளிப்பாக இருக்கும். நம்ம நார்மல் பனானா சாப்பிட்ற மாதிரி அந்த செவ்வாழை சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக கிட்ஸ் சாப்பிடுவாங்க. இது 1/4 கப் அளவுக்கு ஜாகரி இல்லைன்னா ப்ரௌன் சுகரு, அது 1/2 கப் அளவுக்கு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நான் தவாவில் கொதிக்க வச்சுருக்கேன். அது ரொம்ப கொதிச்சு பாகு பதத்துக்குலாம் வர தேவையில்லை. ஜஸ்ட்டு சூடாகி பபிள்ஸ் வந்தால் போதும். ஹை ஃபைபர் இருக்கிற ஃப்ரூட் அப்படின்றதால நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன்லேருந்து ரிலீஃப் கொடுக்குறதோடு இல்லாமல் டிப்ரெஷன், அனீமியா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனாலும் நம்மளுக்கு எனர்ஜி லெவலில் இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் இம்யூனிட்டி பவரை கொடுக்கும். ஸோ ரெட் பனானா வீக்லி ஒரு 2 டைம்ஸ் ஆகுது ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெட் பனானா இப்போ நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ மேஷ் பண்ண பனானாவோட 1 கப் அளவுக்கு வீட் ஃப்ளோர் சேர்த்துருக்கேன். இதை பனானாவோட நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜாகரியும் பனானா எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் தான். ஸோ இது நம்ம கிட்ஸுக்கு தாராளமாக ஈவினிங் ஸ்நாக்காகவோ இல்லை ஸ்கூல் பாக்ஸில் கூட நம்ம இதை கொடுத்து விடலாம். ஸோ இப்போது சூடான வெல்லம் அதை நான் இதை கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லம்ஸ் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு தவாவில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ விட்டுருக்கேன். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை இதோட சேர்த்துடலாம். இதில் கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சுக்கு பவுடர் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப அல்வா மாதிரி இதில் கிண்ட தேவையில்லை. அதில் இருக்கிற வாட்டரோட லெவல் கொஞ்சம் கம்மியாகிற அளவுக்கு கொஞ்சம் கிண்டிட்டு இருந்தால் போதும். ஓரளவுக்கு நல்லா டைட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக கூல் பண்ணிடலாம். இதை ஒரு கப்புக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி பவுல் இருந்தாலும் ஓகே, இல்லைனா சில்வர் பாத்திரம் ஏதாவது இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பேட்டரு. ரொம்ப சூடு பண்ணோம்னாலும் பார்த்திங்கன்னா ஸ்டிக் ஆகிடும் தவாவில். ஸோ ஓரளவுக்கு வாட்டரோட லெவல் கம்மியாகிறதுக்கு சூடு பண்ணால் போதும். இப்போ லெவல் பண்ணியாச்சு. நான் மேலே லைட்டாக ஆல்மண்ட் மட்டும் போட்டிருந்தேன். கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி நீங்கள் சாக்கோ சிப்ஸ் இருந்தால் கூட இதுக்கு மேலே போடலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் வச்சுட்டுக்குள்ளே அதுக்கு மேலே இதை நீங்கள் வைக்கலாம். நான் ஸ்டீமர் பிளேட் இருந்தது, அதை தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம்னா நல்லா குக் ஆகிடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்து நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக கூலானதுக்கப்புறமா கட் பண்ணிங்கன்னா நல்ல பீசஸ் நல்லா வரும். இப்போ நல்லா சூடாக இருக்குது. நான் இந்த சூட்லேயே கட் பண்ணுறேன். நான் வெளியில் கிளம்பணுன்ற அவசரத்தால் சூட்லேயே கட் பண்ணிட்டேன். நீங்கள் நல்லா ஆற வச்சு கட் பண்ணுங்கள், இன்னும் நல்லா பீசஸ் நல்லாவே வரும். பார்க்குறதுக்கு நல்ல கீ மைசூர் பாக்கு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ் எல்லாம் தீர்ந்துருச்சு. ஸோ அதுக்காகவும் 2 saree முக்கியமாக வாங்கணும். அதுக்காகவும் இப்போ ஷாப்பிங் கிளம்பிட்டோம். கூட 2 வாண்டுகள் கூட்டிகிட்டு போகிறேன். முன்னாடி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸும் தனித்தனியாக இருக்கும். அந்த வெஜிடபிள்ஸே பார்த்திங்கன்னா 3-4 கண்ட்ரீஸ் பக்கத்தில் இருக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவிலேருந்து வர வெஜிடபிள்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு லைனில் வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். லேடி ஃபிங்கர், முருங்கைக்காய், வாழைக்காய், அதுக்கப்புறம் மாங்காய், பொடலங்காய், பாகக்காய், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்தியாவிலேருந்து வெஜிடபிள்ஸ் தான். பீர்க்கங்காய் இருக்குது, அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் இருக்குது, பச்சை பட்டாணி, சுண்டைக்காய்லாம் இருக்குது. இந்த செக்ஷன் மரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு, கருணக்கிழங்கு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் இருக்குது. இவங்க 2 பேரும் ஷாப்பிங் எங்க கூட வரதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா லுலு அப்படின்னாலே நிறைய டாய்ஸ் இருக்கும். ஏன்னா இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் டாய் ஐட்டம்ஸு, கார்மெண்ட்ஸு, ஸ்கூல் பேக்ஸு, ஷூஸு, அதுக்கப்புறம் ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். இவங்களுக்கு டாய் கண்டிப்பாக எப்படி வாங்கி தருவன்ட்டு சின்ன பாப்பாவுக்கு சந்தோஷம்.
இப்போ அவங்களுக்கு பெரிய பொண்ணுக்கு வந்து ஃபுல் டேஸ்ட்டும் வந்து ஸ்டோரி புக் தான். எங்கே பார்த்தாலும் ஸ்டோரி புக்ஸ் இல்லைனா வந்து அந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸை விட்டு நகர்றதே கிடையாது. ஏதாவது வாங்கிட்டே இருப்பா. அது வீட்டில் இருந்தால் கூட மறந்து போய்ட்டு திரும்ப திரும்ப அதையே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவா. நான் ஸ்டோரி புக்கும் வாங்கி தர மாட்டேன். டாயும் வந்து எடுத்து எல்லாத்தையுமே ட்ராலியில் போட்டுட்டு லாஸ்ட்டு பில்லிங் வரும்போது ஒரு கிட்கேட் எடுத்து கையில் கொடுத்துட்டு அந்த டாயை எடுத்து ஒழிச்சிடுவா பில்லிங் போடாமல். வீட்டில் வந்த பிறகு ஆனால் ஞாபகமாக கேட்பா. சம்டைம்ஸ் வந்து கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருப்பா. ஸோ 2 பேருக்குமே பெஸ்ட் ஆப்ஷன் வந்து ஷாப்பிங் போகிறதுனா அவங்க டேடியோட தான். அவர் புக்ஸும் வந்து கேட்டால் போதும் வாங்கி கொடுத்துருவார். அதே மாதிரி டாயும் வந்து எத்தனை ஒவ்வொரு வாட்டி ஷாப்பிங் போகும்போது ஒரு டாய் வாங்கிட்டு தான் வருவாள். 2 ஹவர்ஸு ஷாப்பிங் பண்ணதில் 2 பேருக்கும் நல்லா பசி எடுத்துருச்சு. ஸோ பிஸா ஹட்டில் வந்து உட்காந்துட்டு இப்போ ஒரு சீஸி பிஸாவும் தென் ஒரு கார்லிக் ப்ரெட் அண்டு பொட்டேட்டோ வெஜ் ஸ்பூனும் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ லன்ச் இங்கேயே முடிச்சுட்டாங்க. வீட்டில் ஜீரா ரைஸும் பன்னீர் வந்து பண்ணியிருந்தேன் நான். அது அவ்வளவுதான். நைட்டு சாப்பிட வேண்டியது தான். சின்ன பொண்ணு சாப்பிட வந்த உடனேயும் பிளேட்டில் ஒரு சைடு வந்து ஃபோர்க் இருக்கணும், இன்னொரு சைடு வந்து ஸ்பூன் இருக்கணும். அது ஹோட்டலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. பெரிய பாப்பா கெச்சப் போட நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கா. வீட்டில் வந்து கெச்சப் கிடைக்காது அப்படின்றதால. ஸ்டே டியூன் அன்புடன்.